ரீசென்ட் டைம்ஸ் நெறைய பேர் வெஜ்ஜே தான் செய்கிறீங்க, நான்வெஜ் எதுவும் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாது. வீக்லி ஒன்ஸ் கன்ஃபார்ம் நான்வெஜ் எடுப்போம். ஒரு சில இஷ்யூஸ்னால 1 மந்த்தாக நான்வெஜ் எடுக்க முடியல. பட் இந்த வீக் வந்து எடுத்தாச்சு. மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணி அரைச்சி தான் வைப்பேன். பட் இந்த டைம் சிம்பிளாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். எப்பவும் போல் கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கினதும் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் அண்ட் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அது கூட சால்ட் அண்ட் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் நல்லா தண்ணி விட்டதும் 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா அண்ட் பெப்பர் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். அட் லாஸ்ட் கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி லிட் க்ளோஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இடையில அப்பப்போ எடுத்து கலந்து விடுங்க. ஃபைனலாக கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக மல்லி தூவி இறக்கிடலாம். நான் சைட் பை சைட் ரைஸும் ரெடி பண்ணிட்டேன். இதை விட சிம்பிளான நான்வெஜ் ரெசிபி ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறேன்.